ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோ நம்ம எதுக்காக போறோம்னா, நம்ம சேனலுக்குன்னு வந்து ஒரு அஃபிஷியலா ஒரு டிஸ்கார்ட் சர்வர் கிரியேட் பண்ணியாச்சு guys. ஓகேவா? இந்த டிஸ்கார்ட் சர்வர்ல வந்து நீங்க எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லயும் தரேன், சேனலோட பயோலையும் தரேன். ஓகேவா? இந்த மாதிரி அந்த சேனல்லாம் டேமேஜ் நம்ம எல்லாமே போஸ்ட் பண்ணுறோம் இப்பவே. அப்புறம் யாராவது எல்லாம் சேர்ந்து விளையாடணும்னு நினச்சிங்கன்னா அங்கே வாங்க. ஸோ இந்த மாதிரி இப்பவே சொல்லிக்கோங்க. அதாவது இந்த கிளாஸு ட்ரைன்ஸு அப்புறம் இந்த பிளாக்ஸ் ஃபுட்ஸ்க்கு எல்லாம் அதே மூலியமா இப்பவே சொல்லுவோம். அப்புறம் என்னென்ன வீடியோ அதெல்லாம் அக்கா வந்து சஜஷன் டேப்லையும் சஜஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? அது மட்டும் இல்லாம யூடியூப்ல வீடியோ போட்டா உங்களுக்கு வந்து டிஸ்கார்ட்ல வந்து மெசேஜ் வந்துருங்க. டிஸ்கார்டை எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா நான் வந்து அதுக்கு ஒரு வீடியோ ஆட் பண்றேன். அந்த வீடியோ பாருங்க. ஓகேவா? டிஸ்கார்ட் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன கொடுங்க, வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணிடுங்க. டிஸ்கார்ட் டவுன்லோட் பண்ண முடியாதவங்க வந்து வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணிடுறீங்க. ஸோ அதுவும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதை சொல்றதுக்கு தான் இந்த வீடியோ. இது அப்ப முன்னாடி போட்ட வீடியோ வந்து எல்லாரும் ஏஐ வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி அதே வாய்ஸ் யூஸ் பண்ணாமலும் கேட்கலான்ட்டு தான் அந்த வீடியோ போட்டுருங்க. ஸோ நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது நல்லா இருக்கு, வாய்ஸ் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ஒருத்தர் பிஎம்டிக்கு ஃபேமிலி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு வந்திருந்தாரு. அவருக்கு தான் நான் பார்த்தேன். ஓகேவா? கமெண்ட்ஸ் எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். யூஎஃப்ஓ சேனல் வந்து மேக்ஸிமம் இன்னைக்கு நைட்டு வந்துடுவோம். ரெரோடியோ வந்து நேற்று ஏமாத்திட்டான். ஸோ இன்னைக்கு வந்து ஸோ அதனால நேற்று வீடியோ போடல. இன்னைக்கு வந்துடும். நான் வந்து லைவ் போடலாமான்னு கேட்கலான்ட்டு இது இருக்கேன். ஸோ லைவ் போடலாம்னா இது கமெண்ட்ல சொல்லியிருந்தேன் லைவ் போட போடலாம். ஸோ அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது ஏதாவது கேம் கிரியேட் பண்ண தெரியும், ரோப்ளாக்ஸில் நல்லா கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கேம் கிரியேட் பண்ணலான்ட்டு ஒரு குரூப். ஓகேவா கைஸ்? இதுக்கு தான் அந்த வீடியோ வந்து போட்டுருங்க. டிஸ்கார்ட் எப்படி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணு தெரியும்னா அதுக்கு வந்து வீடியோ வரும். ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.